ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கி ஃபஸ்ட்டு ட்ரிப், லாங் ட்ரிப் டு yelagiri டுடே இப்போ கிளம்புறேன். அண்டு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குட்டீஸ் பாருங்களேன் வந்துட்டானுங்க ஒரு ரவுண்டு. அண்ணே கவாஸ்கி அண்ணே அப்படின்ட்டு ரோட்டில் கூப்பிட்ருப்பானுங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னடா ரவுண்ட் தானே போனோம். போமா ரவுண்டு போகணுமா அண்ணே, கவாஸ்கியில் ரவுண்டு கூப்பிட்டு போங்கண்ணே அப்படின்றானுங்க. சரி ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போவோம். இன்னைக்கு ஒரு ஸ்மால் ரவுண்டு, அதுக்கப்புறம் உங்களை நான் அப்புறமேட்டு வந்து நல்லா பெரிய இடத்துக்குலாம் கூப்பிட்டு போகிறேன். ஓகே, போயிட்டு வெளில போயிட்டு சாப்பிடுவோம். பார்த்துடா பொறுமையாடா, இந்த ஆசைலாம் இந்த வயசுலேயே எனக்கு இல்லைடா. போதுடா ஓகேடா. சரிடா, எனக்கு சரி என்ன பண்ணுறது, ஆசைப்பட்டீங்க. ஹெல்மெட் இல்லாமல் மெயின் ரோட்லாம் போகக்கூடாது, அதே சொல்லிட்டேன். ஓகேவா, ரோடு உள்ள இந்த ரோடுன்றதுனால நான் இங்கேயே ஹெல்மெட் இல்லாமல் போகாது. இப்போ வந்து அவன் பின்னாடி உட்காரட்டும், நீ அவன் முன்னாடி உட்காரட்டும். ஓகேவா, அவனுக்கும் ஆசை இருக்கும்ல. போடா உட்கார. டைம் ஆகுதுடா, சொன்னா கேள்றா. சொன்னா புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். குட் பாய் இல்லை நீ சொன்ன நீ குட் பாய்டா. நீ அவ்வளோ தூரம் போக முடியாதுடா. டேய் மெயின் ரோட் நான் புரிஞ்சுக்கிறா. அத்தாடி ஓகே ப்ளீஸா அங்கே சீட்டா ப்ளீஸா அத்தாடி போயிடலாம்டா. ஓகேவா, ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டு வாசலாண்டு யாரையும் விட்டு இப்படியே வந்துடுவேன் நான். மாமா வீட்டு வாசல். ப்ளீஸ்ரா, நம்ம பிடிச்சிக்கோங்கடா. அண்ணன் கிளம்பிட்டேன்டா, எதுக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா, அதனால தான்டா. ஓகே, நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்களை கூப்பிட்டு போகிறேன். தண்ணிடா, தண்ணியில் ஃபாஸ்ட்டாக போனால் கச்சாக்கா இருக்கும். ஓகே அப்பா பாய்டா. என்ன பண்ண போற இப்போ? என்ன பண்ண முருகணுமா? ஆனால் ரொம்ப முருகக்கூடாது, அதையும் சொல்லிட்டேன்.
ஏய் டைம் ஆகுதுடா. நல்லா பண்றீங்கடா. போதும்டா. டேய் உன் ஹாப்பினஸ்க்கு எண்டே இல்லையடா. போதும்டா. ஐயோ போச்சே.